ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு கம்மு சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி கோல்டு காஃப்க்கு நல்லது கொள்ளு ரசம் எப்படி வைக்கலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா, வேக வச்ச கொள்ளு வந்து அந்த தண்ணியோட எடுத்து வச்சிருக்கேன். நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். குக்கர்ல வச்சு ஒரு 7 விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்துருச்சு கொள்ளு, பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. நல்லா வேக வச்சு வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தாளிக்கிறதுக்கு 3 காஞ்ச மிளகாய், தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரே ஒரு தக்காளி, கடுகு ஜீரகம் வெந்தயம், தாளிக்கிறதுக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணிருக்கேன். கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி வச்சிருக்கேன். அப்புறம் கோர்ஸா நம்ம பேஸ்ட் பண்றதுக்கு கோர்ஸா பவுடர் பண்ணணும். மிளகு ஜீரகம் 10 பல் பூண்டு தோலோட வச்சிருக்கேன். தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சு வச்சிருக்கேன். இப்ப வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டி பெருங்காயம் கொஞ்சமா எடுத்திருக்கேன். இது தாளிக்கும் போது போடுறதுக்கு, போட்டா உடனே பொரிஞ்சிரும் கட்டி பெருங்காயம். இப்ப பாருங்க நான் என்ன பண்றேன், ஒரு பவுல்ல புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள் அண்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு ஃபுல் தக்காளி வந்து கையிலேயே நான் உடைச்சு விட்டுக்கிறேன். மிளகு ஜீரகம் பூண்டை வந்து கோர்ஸ் பேஸ்டா அரைச்சு வச்சிருக்கேன். இதுலயே நம்ம வந்து கொல்லம் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கொள்ளு, மிளகு ஜீரகம் பூண்டு சேர்த்து கோர்ஸா அரைச்ச பேஸ்டையும் இதுல ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொள்ளு வேக வச்ச தண்ணியும் நான் இதுலயே மிக்ஸ் பண்ணிக்க போறேன். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சு வச்சிருக்கேன். இப்ப வாங்க நம்ம தாளிச்சிடலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. நான் எண்ணெய் ஆட் பண்ணிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கடுகு ஜீரகம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த பெருங்காயம் கட்டி போடுறேன். அதுவும் பொரிஞ்சு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு பெருசாயிடுச்சு. 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்றேன். நெக்ஸ்ட் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க ரசத்தை இதுல ஆட் பண்ணிடுங்க. இப்போ கேஸ ஹைல வச்சிருங்க, ஹை ஃபிளேம்ல. ஓரெல்லாம் நல்லா நொர கட்டி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, சைடு ஃபுல்லா நல்லா நொர கட்டி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்க பாருங்க, லேசா ஒரு கொதி வந்துருச்சு. இங்க பாருங்க, நல்ல நொர வந்து பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எம்மியான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொஞ்சம் மேல போட்டு நம்ம உடனே மூடிடணும், இல்லனா அதோட ஃபிளேவர் எல்லாம் போயிடும். இப்போ இது கொள்ளு ரசம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கோல்டு இருக்கும் போது இதை கொடுத்தீங்கன்னா நல்லா கியூர் ஆகும். வெயிட் லாஸ்க்கும் யூஸா இருக்கும் இந்த ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ.